කැමති ඔබට කියන්න එක දෙයක් සාර්ථක සේවයක් ගැන. நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் வெற்றிகரமான ஊழியம் எது என்பதை குறித்து. උඟ දෙනෙක් බණ ඇවිල්ලා කියන දැන් පාස්ටර් ගෝල්ඩන් විශ්‍රාම ලැබලා රිටයර්ඩ් නේ දැන් නිවාඩුවෙන් ඉන්නේ කියලා. இன்னைக்கு அநேகர் சொல்றார்கள் பாஸ்டர் கோல்டன் நீங்க இப்பொழுது ஓய்வு பெற்றவர் தானே நீங்கள் இளைப்பாறுதலோடு கூட ஓய்வாக இருங்கள் என்று சொல்லி. මට විශ්‍රාම ලැබුවට පස්සේ වැඩ තියෙනවා පාලක ධූරයක් සභාපති වෙන්නටත් වැඩි. எனக்கு ஓய்வு எடுத்த பின்பதாக ஒரு சபை பொது தலைவருக்கு இருக்கிற வேலை பார்க்க அதிகமான வேலை எனக்கு இருக்கிறது. එම නිසා මම දෙවියන් වහන්සේට ප්‍රශංසා කරනවා. எனவே நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். මම කියන්න කැමතියි. நான் சொல்ல விரும்புகிறேன். දන්නවද මේ දෙවියන් වහන්සේගේ සැලැස්ම මොකක්ද කියලා? தெரியுமா தேவனுடைய திட்டம் என்னவென்று? උන්වහන්සේ පොරොන්දුව සෑම දිනකටම දෙනවා. ஆண்டவர் தம்முடைய வாக்குத்தத்தத்தை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கிறார். උන්වහන්සේ සෑම දිනකටම කියයි යම් මිනිසෙක් බානුව එන්නේ නම් ඔහුගේ සිය කැමැත්ත අරගෙන අත්තට කුරුසිය දරාගෙන එන්න කියලා. ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னை தானே வெறுத்து சிலுவை சுமந்து கொண்டு என் பின்னே வர கடவுள் என்று சொல்லப்பட்டது. එතකොට ඒක පිළිගත්තේ ස්වල්ප දෙනයි. அதை ஏற்றுக்கொண்டவர் சொற்பமானவர்களே. ඒ වාගේ තමයි ඊශ්‍රායල් ගෝත්‍රයක් උන්වහන්සේ මිස්ර දේශේ ඔවුන් පුදුමාකාර ලෙස එළියට ගෙනාවා. அதே போலதான் ஆண்டவர் எகிப்திலிருந்து அங்கே ஜனங்களை ஆச்சரியமான முறையிலே வெளியிலே நடத்தி வந்தார். ඒක හාස්කම් වලින් පූර්ණව තියෙනවා. அது அற்புதத்தினாலே நிறைந்திருக்கிறது. කියලා ඊට පස්ව කිව්වා මම නුඹලාව ගෙනියන්නේ කානාන් දේශෙට. ஆண்டவர் சொன்னார் நான் உங்களை அழைத்துச் செல்வேன் கானான் தேசத்துக்குள்ளே. දන්නවද උන්වහන්සේ හාස්කම් කරමින් පුදුමාකාර ලෙස මහා රතු මුහුද පා දෙබෑ කරමින් ඔවුන් ගෙනාවා. எனவே ஆண்டவர் ஆச்சரியமான முறையிலே செங்கடலை பிளந்து அவர்களை கடந்து அங்கே அப்புறமா கொண்டு வந்தார். ඔවුන් ගෙනවිත් දැන් ඔවුන්ට පොරොන්දුව දුන්නා ගිහිල්ලා අන්න තියෙනවා දේශේ බලාපන්නේ කියලා. ஆண்டவருக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்து அங்கே காண்பித்தார் அதுதான் நான் உங்களுக்கு கொடுத்த அங்கே வாக்குத்தத்தத்தின் தேசம் என்று. ඔවුන් ඇරියා ඔත්තුකාරයෝ නැත්තම් මේ දේශේ බලන්න මිනිස්සු. அவர்கள் அங்கே தேசத்தை அங்கே வேவு பார்க்கும்படி அந்த பகுதிக்கு இருவரை அனுப்பி வைத்தார்கள். ඒගොල්ලෝ ගිහිල්ලා දේශේ සෝදිසි කරලා ආපහු ආවා. அவர்கள் தேசத்தை ஆராய்ந்து பார்த்து திரும்பி வந்தார்கள். ඇවිල්ලා මොකද්ද දුන්නේ මෝසෙස්ට රපෝර්ට්ව අපෝයි මේක නම් අපිට කවදාවත් අත්පත් කරගන්න බෑ. அவர்கள் ஆண்ட மோசேக்கு கொடுத்த அறிக்கை என்னவென்றால் ஓ இதை எங்களாலே கைப்பற்ற முடியாது. මක්නිසාද ඒකේ ඉන්නේ යෝධයෝ. அதிலே மிகவும் மோசமான ராட்சதர்கள் இருக்கிறார்கள். නෙමෙයි ඒකේ දන්නවද දරුණු දේවල් සිද්ධ වෙනවා. அது மாத்திரமல்ல மிகவும் கொடிதான காரியங்கள் அங்கே நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. අපිව මෙතනට ගෙනාවේ ඇයි? ஏன் எங்களை இந்த இடத்துக்கு நீங்கள் அழைத்து வந்தீர்கள்? ඔක්කොම දුන්නා ඉතා වැරදි රපෝර්ට්තුවක්. அவர்கள் எல்லாரும் பிழையான அறிக்கைகளை கொண்டு சமர்ப்பித்தார்கள். මක්නිසාද ඔවුන් දුටුවේ මේක ඔවුන්ගේ ස්වභාවික net නැත්තම් ඇස් වලින්. அவர்கள் இதை கொடுத்தது தங்களுடைய மாம்சத்துக்குரிய கண்களினாலே தான் அந்த அறிக்கையை சமர்ப்பித்தார்கள். නමුත් අපි දන්නවා යොසුවා සහ කාලේ වෙනස් රපෝර්ට්තුවක් ගෙනාවා. ஆனாலும் யோசுவா காலேப் இருவரும் வேறொரு அறிக்கை கொண்டு வந்தார்கள். ඔවුන් ගෙනාවා ඔවුන් ඒකේ තිබුණා ඒ මේ මිදි ලොකු පොකුරුද ඒ වගේම අනිකුත් පළද අරගෙන ප්‍රීතියෙන් ආවා. அவர்கள் அந்த இடத்துக்கு போய் அங்கே அதனுடைய கனிகளை அங்கே குலையாய் அப்படியே சுமந்து கொண்டு வந்தார்கள். ඇවිල්ලා ඔවුන් වෙනස් රපෝර්ට්තුවක් දුන්නා. அவர்கள் வந்து வேறொரு அறிக்கையை சமர்ப்பித்தார்கள். දැන් මේක තියෙන වෙනස මොකක්ද? இந்த இடத்துல இருக்கிற வித்தியாசம் என்ன? නමුත් එකින් එක්කෙනා දකින ආකාරයට තමයි ඔවුන් ඒ දේ පිළිගන්නේ. ஒருவருக்கொருவர் அவர்கள் எப்படி பார்க்கிறார்களோ அப்படித்தான் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். මේ විත්තිකාරයෝ 10 දෙනෙකුට පෙරළේ ඔක්කොම අමාරුකම්. இந்த 10 பேர் கடினமான காரியங்களை சொன்னார்கள். දෙන්නෙකුට පෙරළා වෙනස් දෙයක්. ஆனால் 2 பேர் வித்தியாசமான காரியத்தை பார்த்தார்கள். දැන් මේකයි අවශ්‍යතාවය. இதுதான் தேவை. මක්නිසාද ආරොන් සහ කාලෙබ් තිබුණා වෙන දර්ශනයක්. அங்கே ஆரோனுக்கும் காலேபுக்கும் வேறொரு தரிசனம் வந்தது. ඔවුන් දුටුවා දෙවියන් වහන්සේ කියපු දේ. அவர்கள் தேவன் சொன்னதை கண்டார்கள். ඒක තමන්ගේ අභ්‍යන්තර ඇස් වලින් බලන්න ඕන දෙයක්. அவர்கள் தங்களுடைய உள்ளார்ந்த கண்களினாலே பார்க்க வேண்டியதாக இருந்தது. අනිත් එක ඉන්පසු ඒ ඇස් යොමු කළා මේ කරදර මේ තියනව භයානක දේවල්
ඉහතින්. எனவே அவர்கள் பார்த்தார்கள் அதன் அடுத்தபடியாக இருக்கிற தடைகளுக்கு அப்பால இவைகளை மேற்கொள்ள முடியலாம் என்று பார்த்தார்கள். First you must have insight, then you must have foresight. ඉස්සල්ලා අභ්‍යන්තර බලන්න ඕන. ඊට පසු මේක සිදුවෙන ආකාරය දකින්න ඕන. முதலாவது உள்ளார்ந்த ரீதியை பார்க்க வேண்டும், இரண்டாவது அது எப்படி நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை பார்க்க வேண்டும். එවිට තමයි තමන්ට පුළුවන් හොඳ රපෝර්ටුවක් දෙන්න. அப்பொழுதுதான் உங்களாலே நல்ல அறிக்கைகளை கொண்டு வர முடியும். දන්නවද මේක නිසයි ඔවුන් දෙදෙනා ඇවිල්ලා පෙන්නවා ඒ රටේ නැත්තම් කානන් தேசே திபுனாவ் சார்த்தகவாக. இதனால்தான் அவர்கள் கானான் தேசத்தினுடைய அந்த செழிப்பை அவர்களாலே இனம் காணக்கூடியதாக இருந்தது. All made videos are coming. දන්නවද ඒ අලංකාර පාර ගැනවිත් of Moses பெண்ணும். அவர்கள் அந்த தேசத்திலே இருக்க மிகவும் நல்ல கனிகளை கொண்டு மோசே காண்பித்தார்கள். ඒක ප්‍රීති වෙමින් භුක්ති විඳා. அவர்கள் மிகவும் மகிழ்ச்சிகரமாய் அதை அனுபவித்தார்கள். අනිත් අය කනගාටුවටපත් වුණා. ஏனையவர்கள் துக்கப்பட்டார்கள். දුටුවේ යෝධයෝ. அவர்கள் கண்டது ராட்சதர்கள். දුටුවේ ඔක්කොම දන්නවද මේ තාප්ප ගහපු නගරවල්. அவர்கள் கண்டது அங்கே மதில்கள் கட்டப்பட்ட பட்டணங்கள். දැක්කේ දන්නවද මේ கானான்வரு அமலக்வரு அனைத்து ஹத்துரு ஒக்கம் வட்டே இந்தோம். அவர்கள் கானானியர்களும் அமலேக்கியர்களையும் அங்கே சூழ்ந்திருக்கிற அந்த எதிராளிகளையும் தான் கண்டார்கள். නමුත් මේ දෙදෙනා ඒක නෙමෙයි දැක්කේ. ஆனால் இவர்கள் இருவரும் அதை அல்ல கண்டது. තමන්ගේ දර්ශනේ තමන් තුළ බලපාන. தங்களுடைய தரிசனம் தங்களுக்குள்ளே வெளிப்படுவதை கண்டார்கள். ඒ නිසා මේ දෙදෙනා எனவே இவர்கள் இருவரும் දුටුවයම් දෙයක්. அவர்கள் ஒன்றை கண்டார்கள். දැක්ක ඇතුළත. அவர்கள் கண்டார்கள் உள்ளார்ந்த ඇතුළත මොකද්ද? දෙවියන් වහන්සේ පොරොන්දු දේශේ. அவர்கள் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை அவர்கள் கண்டார்கள். ඊට පස්ව දුටුවා අපට තිබෙනා ප්‍රශ්න කරදර ඕල් කිව්වා මේ අමලෙක්වරු කානන් අවරු අනිකු සෑම දෙනෙක්ම දෙවියන් වහන්සේ අපිට නහත් කරන්න යනවා. எனவே இவர்கள் அடுத்தபடியாய் கண்டார்கள் அமலேக்கியர் கானானியர்களை எங்களாலே மேற்கொள்ள முடியும் என்பதை அவர்கள் கண்டார்கள். මේ දේ අවශ්‍යයි. இந்த காரியம் அவசியம். ඇතුළත දකින්න உள்ளார்ந்த ரீதியிலே பார்க்க පිටට දකින්න. வெளிப்பிரகாரமாய் කාලේ ආව විට காலை வரும் பொழுது මෝසෙස්ට කිව්වා அவர் மோசே பார்த்து මට මේ කන්ද ඕන. எனக்கு இந்த மலைப்பகுதி වයස මිනිස්සෙක්. ஏனென்றால் அவன் வயது சென்றவன். නමුත් ඔක මට මේ කන්දයි ඕන. எனக்கு இந்த மலை பிரதேசம் அவசியம் என்று சொன்னார். අපි කියන්නේ බොහොම සීමා සහිත ලේසි පාසු තානක් මට දෙන්න කියලා. நாங்கள்லாம் சொல்வது மிகவும் மென்மையான அங்கே சமதரையான பகுதிகளுக்கு வேணும் என்று. ඇයි ඒ කන්ද ඉල්ලුවේ? ஏன் அந்த மலை பிரதேசத்தை கேட்டார்? මම කියන්න කැමතියි. நான் சொல்ல விரும்புகிறேன். දන්නවද ඔහු දැනගත්තා ඔහුගේ පාදවල තිබෙනා බලය. அவர் கண்டார் தன்னுடைய பாவங்களிலே இருக்கிற பலனை அவர் அறிந்திருந்தார். ඔය කන්ද උඩ ඉන්නවා කුඩා සතෙක්. அந்த மலை உச்சிகளிலே சிறிய மிருகங்கள் இருக்கிறது. දන්නවද ඒ සතා ඒ ගෝනා නැත්නම් ඒ කුඩා සත්වයා ඔව් වාසය කරන්නේ කන්ද උඩ. அந்த மலைகள் போன்ற அந்த மிருகங்கள் அங்கே மலை உச்சிகளிலே தான் குடியிருக்கும். ඔව් පල්ලෙහාට එනවා වතුර බොන්න. அவர்கள் அந்த மிருகங்கள் கீழ் நோக்கி வரும் தண்ணீர் குடிக்கும்படியாக. සද්දක් ඇහුන ගමන් ඊතලයක් විද්ද වාගේ එක පාට කන්දට නගිනවා. அவர்களுக்கு ஒரு சத்தம் கேட்டவுடனே ஒரு ஈட்டி பறந்தது போல உடனடியாக மலைக்கு ஓடி போய்விடும். කොහොමද ඔහුට නගින්න පුළුවන්? அவர்களால் எப்படி அதை ஓட முடியும்? දන්නවද ඉංග්‍රීසියෙන් කියනවා හයින්ඩ් ස්පීඩ් කියලා. පසු පාද දෙකක් ඉස්සරහා පාද දෙකක් එකට ගමන් කරන්න පුරුදුව තිබුණා. அவர்களாலே பின்புறம் இருக்கிற ரெண்டு பாதங்களும் முன்புறமாய் இருக்கிற ரெண்டு பாதங்களும் ஒன்றாய் பிரயாணப்பட்டது. දැන් මේ කුඩා මුවා පල්ලෙහාට ආවහම ඔවුන්ට නෑ පාරක් එන්න. அந்த சிறிய மான்கள் கீழே இறங்கி வருகிறது அது பாதைகள் இருக்காது. ඔවුන්ට පෙනෙන්නේ හරි මාවතක් ගමන් කරන්න. அவர்களுக்கு சரியான வழி தெரியாது போவதற்கு. නමුත් ඔව් පල්ලෙහාට ඇවිල්ලා අනතුරක් වුණාම ඊතලයක් වෙන්නේ ඉක්මනට උඩට යනවා. அவர்கள் கீழே வந்து ஒரு உபத்திரவம் பாடுகள் வரும் பொழுது அதுகள் அங்கே மேல் நோக்கி மின்னலை போல போய் விடுகிறது. කොහොමද අපිට පුළුවන් වෙන්නේ අපිට උපද්‍රවය එහෙම නැත්නම් අපිට අනතුරක් පැමිණෙනකොට එක පාට ඊතර ගමන් කරා. எங்களுக்கு ஒரு உபத்திரவம் வரும் பொழுது நாம் எப்படி உடனடியாக மேல் நோக்கி போவது? එකක්
ஒன்று අපේ ඇස් හොඳ තියුණුව තියෙන්න ඕන. ஒன்று நம்முடைய கண்கள் கூர்மையானதாக இருக்க வேண்டும். නනා දැන් මගේ ඇස් දුර්වලගෙන මම යනවා ඇස් වෛද්‍යවරයෙක් ළඟට. என்னுடைய கண்கள் பார்வை குறைகிற பொழுது நான் வைத்தியரை நோக்கி போறேன். ඕන ඉස්සල්ලා දාන්නේ ඩ්‍රොප්ස් වගේ දාලා ටිකක් කරලා දීලා මරනවා. அவர்கள் கொஞ்சம் அது ஒரு மருந்தை போட்டு கொஞ்ச நேரம் வச்சிருந்து பார்ப்பாங்க. දන්නවද ආත්මික ඇස් වල තියෙන තෛලය? உங்களுக்கு தெரியுமா ஆவிக்குரிய கண்களுக்கு ஒரு தைலம் இருக்குது. ඉංග්‍රීසියෙන් කියන eyes have of the Holy Spirit. සුද්ධාප්‍යයන් වහන්සේගේ තෛලේ ආලේපය අවශ්‍යයි අපේ ආත්මික ඇස් වල. பரிசுத்த ஆவியானுடைய அந்த எண்ணெய் நமக்கு அவசியம் நம்முடைய கண்கள் பரிசுத்தமாக එවිට අපට හොදාකාර ලෙස ඉලක්කේ පේනවා. அப்பொழுது எங்களுக்கு மிகவும் தெளிவாக இலக்கை நோக்கி பார்க்கக்கூடியதா இருக்கும். දන්නවද? එතකොට තමයි අපිට වේගෙන් යන්න පුළුවන්. அப்பொழுதுதான் எங்களால் மிக வேகமாய் ஓட முடியும். අනිත් එක. அடுத்தது ඇවිල්ලා ෂෝෆුටන් පාද හතරම එකට ගමන් කරනවා. அவர்கள் அடுத்தது 4 பாதங்களும் ஒன்றாய் பிரயாணப்படும். දැන් මේ මාවතක් නෑනේ කන්දට. அங்கே போவதற்கு வழி இல்லை. மலைக்கு ஏற ඔවුන්ට හොඳ ඇස් එකක් තියෙනවා. நன்றாக 2 கண்கள் ඔවුන්ට හොඳට கூர்மையாக පේනවා. அவர்களுக்கு நன்றாக பார்வை ඔව් එනම් ඊතලයක් පෙන්. එනම් දන්නවද දුවනවා. அவர்கள் ஒரு ஈட்டியை போல வேகமாய் ஓடுகிறார்கள். ඔවුන්ට මාවතක් පේන්නේ නැහැ. அவர்களுக்கு ஒரு வழி සමහරට தோன்றுகிறது. දන්නවද ගල් දෙකක් පේනවා ඇති. சில நேரம் 2 கண்கள் தெரியலாம். රහස මේකයි. ரகசியம் இதுதான். ඔවුන්ගේ ඉස්සරහා පාද දෙකේ ගල් දෙක උඩ තිබ්බොත් அவர்களுடைய முன்கால் 2ஐயும் கல்லிலே வைத்தால் ඒක ඉස්සුවේ ගමන් அதை தூக்கின உடனே අර පිටිපස්සේ පාද දෙක හරියට එතනටම ඇවිත් තවන. அந்த அதே இடத்துக்கு பின்னங்கால்கள் வந்து அதே இடத்துல காலை வைக்கலாம். එහා මේ වුණොත් ඔව් වටිලා මැරෙනවා. அங்கே இங்கே போனால் அங்கே விழுந்து மறித்து விடும். ඔවුන්ගේ කකුල් හතරම එකට ගමන් කරනවා. அவர்கள் 4 பாதங்களும் ஒரே விதமாய் செயல்படும். මෙන්න මේකයි ඔහුගේ රහස. இதுதான் அவருடைய ரகசியம். දන්නවද? ඔහුට පුළුවන් ඕනම ස්ථානයකට යන්න. அவர்களால் முடியும் வேண்டிய இடத்துக்கு போக. නමුත් දැන් අපි කොයි ආකාරද? இப்பொழுது நாங்கள் எப்படி අපිට හයියෙන් යන්න ඕන නම් வேகமாய் ஓட வேண்டுமா இருந்தால் நாங்கள் අපි හරියට අර රේස් පිටුලිය දාන්නේ අස්වැය වගේ. நாங்கள் அந்த குதிரை பந்தயத்துல ஓடுற குதிரைகளை போல. ඇයි? ඔහු යන හයියෙන්. அது வேகமா ஓடும். නමුත් ඔහු බලන්න. ஆனா அதை பாருங்க. ඒ අස්වැය அந்த குதிரை ඉස්සරහා හොඳට මෙතන තිබ්බොත් முன்னங்காலுடைய ஒரு පස්සේ හොඳට මෙතන තියයි. மற்ற காலுடைய ඕන දිහාට තියයි. வேண்டிய இடத்துல අවශ්‍ය මොකද්ද? தேவை හයියෙන් ගිහින් දිනන්න. வேகமாய் ஓடி வெற்றி அடைய එච්චරයි. அவ்வளவுதான். ගා ක්‍රිස්තියානි කාර්ය මේ වගේ. அநேக கிறிஸ்தவர்களுக்கு அப்படித்தான். හොඳද? මම කියන්නන් ලෙස කරන්න මම කරන්නන් ලෙස කරන්න එපා. நான் சொல்ற விதமாய் செய்யாதீர்கள், நான் செய்கிற விதமாய் செய்யுங்கள். ඇයි මගේ කකුල් හතරකට ගමන් කරන්න? ஏனென்றால் என்னுடைய கால்கள் நானும் ஒன்றாய் போவதில்லை. දන්නවද? ඔවුන් හොඳ අද තිබෙනවා ප්‍රකාශය. அவர்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய அநேக காரியங்கள் உண்டு. බොහෝ දෙනෙක් ප්‍රකාශ කරනවා. அநேகர் சொல்லுகிறார்கள். අනාගත වාක්‍ය කියනවා. தீர்க்கதரிசனம் சொல்லுகிறார்கள். එනවාද සුව කරනවා. அவர்கள் சுகமாக்கப்படுகிறார்கள். බොහෝ දේවල් කරනවා. அநேக காரியங்கள் නමුත් செய்கிறார்கள். ඔවුන්ගේ පාද දෙක පිටිපස්සේ තියෙන කොහෙත් මේකට ගමන් කරන්නේ. அவர்களுடைய பாதங்கள் பின்புதாய் இருக்கிற பாதங்கள் எங்கேயுமே பிரயாணப்படாது. අපේ පාද හතර එකට ගමන් කරන්නේ. எங்களுடைய 4 பாதங்கள் ஒன்றாய் අපි பிரயாணப்படும். ප්‍රකාශ කරන දේ අපේ ක්‍රියාවෙන් නික්මෙන්න ඕන. எதை நாங்கள் சொல்லுகிறோமோ அதை செயல்முறை நடைமுறைப்படுத்த අපි வேண்டும். කියන දේ කරන්න ඕන, කරන දේ කියන්න ඕන. நாங்கள் சொல்வதையே செய்ய வேண்டும், செய்வதையே சொல்ல வேண்டும். අද වැඩි මන වලින් වැඩක් නැහැ. நாங்கள் சும்மா சத்தம் மட்டுமே அவசியம். වැටලා කියනවා මේ මරන්න එපා කියලා. நாங்கள் சொல்லுவோம் கொல்ல வேண்டாம் என்று. ඔව් ජීවත් වෙන්න ඊතලේ. அவர்கள் அங்கே ஜீவிப்பது அங்கே ஈட்டினார். ඒකෙන් පළක් නැහැ. அதுல பிரயோஜனம் இல்லை. මම ඔබට දෙන අභියෝගී. நான் உங்களுக்கு ஒரு சவாலை මම முன்வைக்கிறேன். කියනවා நான் சொல்லுகிறேன். මෙතන ඉන්න ඕන කෙනෙකුට இந்த இடத்துல இருக்கிற எந்த දෙවියන් වහන්සේ බලන් තමව පාවිච්චි කරන්න. தேவனாலே முடியும் உங்களை බැරි பயன்படுத்த දෙයක් නැහැ. முடியாமல் இல்லை. ඔබ කැමති නම් நீங்கள் முடிந்தால் හරියාකාර ජීවිතයකට ඇතුළත් වෙන්න. நீங்கள் விரும்பினால் சரியான ஜீவியத்துக்குள்ள பிரவேசிங்கள். ඔබගේ සාක්ෂිය, உங்களுடைய சாட்சி, ඔබගේ ජීවිතය, உங்களுடைய வாழ்வு, ඔබගේ ප්‍රකාශය, உங்களுடைய அறிக்கை, ඔබ කරන්නා සෑම දෙයක් நீங்கள் செய்கிற சகல காரியங்களும் ඒකාකාරව තිබෙන්න ඕන. ஒன்றாய் இருக்கிறது. පෞල්තුමා කිව්වා பவுல் මම சொன்னார், උන්වහන්සේ අනුගමනය කරන්නාසේ நான் அவரை பின்பற்றுவது போல මාව අනුගමනය කරපන්. என்னை பின்பற்றி வர வேண்டும். අන්න ඒකයි අවශ්‍යයි. அதுதான் அவசியம். අද ඕනේ ක්‍රිස්තියානි කාර්යයන්. இன்றைக்கு வேண்டும் கிறிஸ்தவர்கள் ක්‍රිස්තුස් වහන්සේ සමාන සෙනඟ. கிறிஸ்துவை போன்ற அங்கே அவருக்கு சமமானவர்கள். මොනවද මේක කරන්න පුළුවන්?
தெரியுமா இதை எங்களால செய்ய முடியும். මේක හැම සභාවකටම පුළුවන්. இது எல்லா சபைகளாலும் முடியும். කොයි සභාවක්වත් සම්පූර්ණ නැහැ. எந்த சபையும் பூர்ணப்பட்டது கிடையாது. දන්නවද මේ ඉරිදා? உங்களுக்கு தெரியுமா இந்த ஞாயிற்றுக்கிழமை පුදුම දෙයක් වුණා අපේ සභාවේ. எங்களுடைய ஒரு நன்மை ஆச்சரியமான අපේ காரியம். සභාවේ දෙමළ සිංහල මේ 9ට. දෙමළ සිංහල මේ 9ට. அங்கே தமிழ் சிங்கள ஆராதனை காலை 9 மணிக்கு. හොඳට 12 කට ඉවරයි. 12 மணி நேரம் முடிந்து விடும். මේ ඉරිදා මොකද උනේ? இந்த ஞாயிறு என்ன நடந்தது? 4ටත් ඉවර වුණේ. 4 මணிக்கு முடியவில்லை. ஏன்? අපේ අනුවාසේ ක්‍රියා කළා. ஆவியானவர் கிரியை செய்தார். දේශකයා සමුවේ මැදට ගියා. பிரசங்கியாளர் சமூகத்துக்குள்ள යක්ෂයෝ හූ කියන්නේ නාවා. விசுவாசிகள் குளறி கொண்டு வந்தார். රෝගීන් සුව වුණා. வியாதிகள் சுகமடைந்தது. අනාගත වාක්‍යයතර එළිතරා වුණා. தீர்க்க தரிசனங்கள் வெளிப்பட்டது. ලෝක පිවිදීම කරගත්තා. பெரிய ஒரு எழுப்புதல் நடந்தது. 4ටත් බැරි වුණා සරක යවන්න. 4 மணிக்கு முடியாமல் போயிட்ட ஜனங்களை அனுப்ப. මේකයි අවශ්‍ය. இதுதான் தேவை. ඔය කොන්ද නැති සුභාරංචියේ වැඩක් නැහැ. இப்ப இடுப்பெலும்பில்லாத முதுகெலும்பில்லாத சுவிசேஷம் නොණ්ඩි කරන සුභාරංචිය ප්‍රකාශ කරන්න බෑ. அங்கே வெறுமனே சுவிசேஷத்தை பிரசங்கிக்க අපි වෙන්න ඕන. நாங்கள் மாற்றமடைய දෙවියන් වාසකේ භාජනය වෙන්න ඕන. தேவனுடைய பாத்திரமாய் மாற අපි එන්න ඕනේ කැපවීමට. நாங்கள் ஒரு அர்ப்பணிப்போடு கடந்து ඒ வர வேண்டும். කැපවීම වෙන්න ඕන. அந்த அர்ப்பணிப்புகளை கடந்து මම வர வேண்டும். උන්වහන්සේ අනුගමනය කරනාසේ நான் அவரை பின்பற்றது போல අනුව වරෙන් நீங்கள் என்னை ඔබට பின்பற்றுங்கள். වැරදෙන්නේ නැහැ. நீங்கள் தவற மாட்டீர்கள். නැත්තම් ඔය බලවලින් වැඩක් නැහැ. வெறும் வெட்டி பேச்சினால் මේක பேசுவதில்லை. ඇවිල්ලා විවස්ථාවක් නෙවෙයි. இது வெறும் ஒரு நியாயப்பிரமாணம் මේක அல்ல. ඇවිල්ලා ඉගැන්වීමක් නෙවෙයි. இது வெறும் ஒரு கற்றுக் கொடுத்தல் அல்ல. මේක ජීවය. இது ஒரு ஜீவன். දන්නවද මගේ කාලේ உங்களுக்கு தெரியுமா என்னுடைய காலத்துல පුරුදු කළා. நான் அங்கே சொன்னேன். මොකද්ද? நான் என்னது? මම පුරුදු කළා යාඥාශායි. நான் அங்கே ஜெப களத்தை நான் சொல்லிக் ඊට கொடுத்தேன். පස්සේ මම පුරුදු කළා තිමොතිසේක. நான் அங்கே தீமோத்தி ஊழியத்தை கற்றுக் මම கொடுத்தேன். බයිබල් විද්‍යාලේ අවුරුදු 25ක් විදුහල්පති හිටියා. நான் வேதாள கல்லூரியிலே நான் அங்கே 25 வருஷம் ඒ ඔක්කොම අඩුපාඩු පේනවා මට. அங்கே அநேக காரியங்களை நான் கண்டேன். දැන් මම පටන් ගන්න තියෙනවා. நான் இப்பொழுது அதை கண்டேன். මොකද? என்ன කිතුරු පැටවු බිහි කරන්න. நான் இப்பொழுது குட்டிகளை ஈன்றெடுப்பதை கண்டேன். ක්‍රයිස්ලර්ස් මම කියන්නේ උන්ට. நான் அவர்களுக்கு නැත්තම් වැඩක් නැහැ. சும்மா இருந்த பிரயோசனம் இல்லை. ඔය ප්‍රකාශයෙන් වැඩක් නැහැ. வெறும் சத்தமிடுதல் ඔය பிரயோசனம் இல்லை. ජීවිතේ වැඩක් නැහැ. இந்த சத்தமிடுதல் பிரயோசனம் இல்லை. උන්වහන්සේ කිව්වා அவர் சொன்னார் මාගේ යෑම என்னுடைய ප්‍රයාණ பிரயாணம் යාපතක් කියලා. அது அங்கே මම பிரயோஜனம் ගියාම நான் போன පරිසුද්ධාත්මයන් වහන්සේ විරුද්ධව පිට වෙනවා. நான் போவது நல்லது ஏனென்றால் அனுப்பி வைப்பேன். එවිට නුඹලා அப்பொழுது நீங்கள் මාගේ සාක්ෂිකාර වෙනවා. என்னுடைய சாட்சிக்காரராய் இருப்பீர்கள். උන්වහන්සේ කිව්වා அவர் சொன்னார் මම කරාට වැඩිය මහත්තේ நான் செய்வதை பார்த்து නුඹලා කරනවා. பெரிய காரியங்களை நீங்கள் போவா. எங்கே இப்பொழுது ඇයි බැරි ඒවා? ஏன் முடியாமல் ඇයි போனது? දෙවියන් වහන්සේට බැරි? ஏன் தேவனால் முடியாமல் போனது? අපේ තුලයි තිබෙන්නේ කැපවීම. எங்களுக்குள்ளேதான் அந்த அர்ப்பணம் இருக்கிறது. නේක පුළුවන් අපිට කරන්න. எங்களால் அதை செய்ய முடியும். තමන් කිව්වොත් මට මේක බෑ කියලා நீங்கள் சொல்கிறீர்கள் என்னால் இது முடியாது என்று තමන් කවදාවත් කරන්නේ නැහැ. உங்களால ஒன்றும் செய்ய முடியாது. මට වයසකින් නම් නුඹ දෙන්නේ. இன்றைக்கு அநேகருக்கு வயசு சென்று விட்டது. ඔක්කොම වගේ දැන් මං ගිය අවුරුද්දකට වැඩිය බොහෝ දෙනෙක් වයසකින්. போன வருஷத்தை பார்க்க இந்த வருஷம் அநேகர் வயது சென்று இருக்கிறீர்கள். මොකක්ද තියෙන වැඩි? என்ன காரணம் உங்களால் முடியாமல் போனது? මොනවද කරේ? என்ன செய்தீர்கள் நீங்கள்? brother Golden මම ටික ටික එනවා ඉදිරියට. நீங்கள் சொல்வார்கள் கோல்டன் நான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வருகிறேன். ටික කාලේ ගියා අර පාස්ටර් අනිත් කිව්වා වාගේ ඒ කාලේ හුඟක් කාලේ තිබුණා. அந்த காலத்துல எங்களுக்கு அதிக நேரம் இருந்தது. දැන් කාලේ නැහැ. இப்பொழுது காலம் இல்லை. බයිබලයේ කියනවා කාලේ තදින් අල්ලා ගනින්න. வேதம் சொல்லுது காலத்தை இறுக பிடித்துக் கொள்ளுங்கள். ඇයි කාලේ නිම වෙනවා? ஏனென்றால் காலம் முடிவடைந்து விட்டது. දසදහස් ගණන් මිනිස්සු නිරේට යනවා. நாளுக்கு நாள் மக்கள் ஆயிரமாய் நரகத்துக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். මම මෙතන සභාව පටන් ගන්නවා. அநேக சொல்கிறார் இந்த இடத்துல சபை ஆரம்பிக்கும். අරයාගේ සභාවේ අලි පාස්ලා අලි සභාවේ මම මිනිස්සු ඇද ගන්නවා. அங்கிருந்து வேறொரு சபையின் ஜனங்களை நாம சத்திய දැන් செய்கிறோம். අර ඇසෙම්බලි සභාව පටන් ගන්නවා. அவர் எசெம்பிளி சொல்லுகிற சபை. එයා මේ සභාවේ ගැන ගන්නවා. அவர் இங்கே அங்கே சேர்த்து கொள்வார். මේකද පිබිදීම. இதுதான் நான் எழுப்புதல். මේකයි ඇත්තම වෙච්ච සභාවල් තියෙන්නේ. இதனால தான் இப்படிப்பட்ட சபைகள் தான் இன்றைக்கு இருக்கிறது. මේ මොකලින් කිසි පළක් නැහැ. இவைகளினால எந்த பிரயோஜனமும் இல்லை. අපිට ඕන නව ජීවය. நமக்கு ஒரு புதிய නව ஜீவன், දර්ශනය. புதிய தரிசனம், නව ආත්මය. புதிய ஆவி. යේසුස් වහන්සේ නිරන්තරව බලේ. இயேசு கிறிஸ்துவாலே பெற்றுக்கொண்ட අපි வல்லமை. ක්‍රිස්තුස් වහන්සේගේ සභාව ගොඩනගනවා. நாங்கள் கிறிஸ்துவின் சபையை கட்டியெழுப்ப வேண்டும். අපේ වචනයත් අපේ வார்த்தையும் අපේ ක්‍රියාවත් එක්ක நம்முடைய යනවා. கிரியையும் ஒன்றாய் இருக்க வேண்டும். මොකද අපේ ජීවිතයත් நம்முடைய வாழ்வும் අපේ සේවයත් එකට යන්න ඕන. நம்முடைய ஊழியமும் ஒன்றாய் இணைந்திருக்க வேண்டும். නාලක නුඹ දෙනෙක් කියනවා. என்னிடத்தில் அநேகர் வருகிறார்கள். පියෙක් වගේ දැන්
මම පියෙක් වගේ. நான் ஒரு தகப்பனை போல ගක් අනිසමාලු දෙනවා. அநேக சமயம் வேறு சமயம் வருகிறார்கள். මටම පුදුමයි. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ඒ පාවිච්චි කරන්නේ නැහැ. அதை பயன்படுத்துற விதம் ඔවුන්ගේ ජීවිත அவருடைய வாழ்க்கையில බැලුවාම பார்த்தவுடன் මම එකපාරට හෙල්ලෙනවා. நான் ஒரே நடுங்கி போகிறேன். ඇයි? ஏன் මට කෙනෙක් කිව්වා පාස්ටර් මේ හාස්කම් බලන්න බෑ. பாஸ்டர் பாருங்க என்னுடைய நான் அற்புதங்களை செய்கிறேன். මේ දෙවියන් වහන්සේ මාසම ඉන්නෝනේ. தேவன் என்னோட கூட இருந்தா මම දෙවියන් වහන්සේ අතක නැහැ. நான் சொன்னேன் தேவன் உங்களோட கூட இல்லை. ஏன் මං කිව්වා යන්න කාලි අම්මගේ මේ කෝවිලට. நீ சொன்ன போய் காரியமான கோயிலுக்கு போய் යන්න සෙන් අන්තෝනි සුන්නාංශගේ පල්ලියට. அந்தோணி சபைக்கு போய் යන්න කතරගමට. போய் හාස්කම් නැද්ද එතන? அங்கே அற்புதங்கள் இல்லை. හාස්කම් නැද්ද? අත්පුදங்கள் හාස්කම් නෙවෙයි. තමන්ගේ ජීවිතේ තිබෙනවා. அற்புதங்கள் அல்ல ක්‍රිස්තුස් වහන්සේගේ චරිතේ. கிறிஸ்துவின் குணாதிசயமே ජීවය. கிறிஸ்துவின் ஜீவன் ක්‍රිස්තුස් වහන්සේ වෙනුවෙන් கிறிஸ்து பலவன் එනී සිටින නුඹ நீ காண்பிக்கப்படுகிற ක්‍රිස්තුස් වහන්සේ ගෞරවයක් වෙන්න ඕනේ. கிறிஸ்துவை கனப்படுத்த வேண்டும். මේකයි අවශ්‍ය. இதுதான் அவசியம். යන්න එපා ওই දීමන හොයාගෙන. இந்த வரங்களை தேடிக்கொண்டு பின்பதாய் ஓட வேண்டாம். දෙවියන් වහන්සේගේ සුද්ධාපරාසගේ ඵල හොයාගෙන යන්න. பரிசுத்த ஆவியானுடைய கனிகளை தேடி ක්‍රිස්තුස් වහන්සේගේ චරිතය හොයාගෙන. கிறிஸ்துவனுடைய சுய சரித ක්‍රිස්තුස් වහන්සේ හා සමානව ජීවත් වෙන්න. கிறிஸ்துவனுடைய குணாதிசயத்துக்கு ஏற்ற வாழ උන්වහන්සේගේ මේට වැඩිය මහත් ක්‍රියා නුඹලා කරනවා. இதை விட பார்க்கலும் மேலான காரியங்களை நீங்கள் செய்வீர்கள் என்று சொன்னார். මේක ඉතා අවශ්‍යයි. இதுதான் மிகவும் முக்கியம். මම